3, 4, 5, 6, 7. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 2014 ஹீரோ இக்னைட்டரு. ஸோ 4 வருஷம் ஆகிடுச்சு. வண்டி இப்போ வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் ரொம்ப வண்டி அடித்து ஓட்டிட்டேன். பார்க்கலாம் நீங்களே. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, அதாவது பைக்கில் எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே பண்ணாமல் பைக்கோட சைலன்சர் எப்படி உங்களுக்கு ரேசிங் சைலன்சர் சவுண்டு எக்ஸாஸ்ட் வர வைக்கிறதுன்னு தான் நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அதுக்கு மெக்கானிக் ஷாப்புக்கு போகணும், அது மற்ற ஆல்ட்ரேஷனுக்காக மற்ற டியூனிங் பண்ணணும் எதுவுமே கிடையாது. வெறும் ஒரே ஒரு மாடிஃபிகேஷன் தான். அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பேனர் வேணும். இது ஸ்பேனராக என்னன்னு தெரில, பட் இதை வச்சு தான் நான் சீட்டை ரிமூவ் பண்ணுறேன். அப்புறம் ஸ்டார் ட்ரிப்ளி வேணும். ஸ்க்ரூ டிரைவர் இருக்குல்ல, ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் வேணும், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டு இருந்ததுன்னா உங்களோட பைக் சவுண்டு வந்து நான் ஆன் பண்ணுறேன். இந்த சவுண்டில் இருந்து உங்களுக்கு ரேசிங் சவுண்டுக்கு மாறும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீட்டை கழட்டிக்குங்க. இப்போ பேக் சீட்டை கழட்டியாச்சு. ஏன்னா பேக் சீட்டை கழட்டினா தான் உங்களுக்கு வந்து இந்த சீட்டை வந்து டிரைவர் சீட்டை வந்து ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்பேனர்லாம் பண்ணணும். சாரி, இது ஆல்ரெடி இப்போ இந்த சீட்டையும் கழட்டிடுங்க. கழட்டி இப்படி ஓரமாக வச்சுடுங்க. ஸோ இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபில்டர். இது உள்ளக்க இருக்குது. ஸோ ஆன் பண்ணுறேன், சவுண்டை கவனிங்க. ஸோ இப்போ இந்த சவுண்டை வந்து எப்படி நீங்கள் ரேசிங் சவுண்டாக மாற்றணும் அப்படின்னா, அந்த ஏர் ஃபில்டருக்குள்ள இருக்கிற இந்த பாக்ஸை மட்டும் கலட்டணும். ஸோ இந்த பாக்ஸை மட்டும் கலட்டினீங்க அப்படின்னா மொத்தம் 4 ஸ்க்ரூ வரும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, பார்க்கலாம், இங்கே ஒன்று, அப்புறம் இந்த இடத்துல ஒன்று. மொத்தம் 4 ஸ்க்ரூ வரும். இந்த 4 ஸ்க்ரூவை கலட்டிடுங்க. இப்போ நான் இந்த 4 ஸ்க்ரூவையும் கலட்டிட்டேன். இதை நம்ம ஓரமாக வச்சுருவோம். இப்போ இந்த ஸ்க்ரூவை கலட்டினோன்னா இந்த மேலே இருக்க இந்த பாக்ஸ் மட்டும் தனியாக வந்துடும். பார்க்கலாம், இதுதான் அந்த இது ஏர் ஃபில்டரோட பாக்ஸ். இது நம்ம யூஸ் இல்லை. இதை எடுத்துகிட்டா தான் உங்களுக்கு சவுண்ட் நல்லா வரும். ஸோ இப்போது இதுதான் ஏர் ஃபில்டர். பார்க்கலாம். ஸோ இதுதான் ஏர் ஃபில்டர். இந்த ஏர் ஃபில்டர் இல்லாமல் ஓட்டினீங்க அப்படின்னா சவுண்டு அதிகமாக வரும். உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, சவுண்டு வந்து இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இதே மாதிரி ஓட்டணும் அப்படின்னா கொஞ்ச நாளில் வந்து டஸ்ட் உள்ளுக்கு போய் ஸோ கார்பரேட்டர் வந்து உங்களுக்கு இதுவாகிடும். கார்பரேட்டர் வந்து டஸ்ட் அடைச்சி அது பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் நம்ம இதை போட்டுக்கலாம். நம்ம ஏர் ஃபில்டர் மட்டும் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ ஏர் ஃபில்டர் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சேஃப். கார்பரேட்டரில் உங்களுக்கு ஏர் போகாது. அந்த ரன்னிங்கில் கூட இது உங்களுக்கு ஜம்ப் ஆகாது, டைட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதை போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ஆன் பண்ணுற பைக் சவுண்டை பாருங்கள். ஸோ பைக் சவுண்ட் வந்து பார்த்தீங்களா. ஸோ இதுதான் சிம்பிளான மாடிஃபிகேஷனு.
நீங்கள் வெளியே எங்கேயுமே கொடுக்க தேவையில்ல. வெறும் இந்த மாதிரியே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பைக் வந்து உங்களுக்கு அந்த இன்னும் ஆன் தி வேல நீங்கள் ரன்னில் போயிட்டு இருக்கும்போது சவுண்டு நல்லா வரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.